வணக்கம் டிசிஆர் நேயர்களே, இன்னைக்கு எக் பிளான்ட் ரெசிபி செய்ய போறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிருங்க. எக் பிளான்ட் ரெசிபி எப்படி செய்யறதுங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல 2 பெரிய கத்திரிக்காயை பொடியா நறுக்கி போட்டுக்கோங்க. இதோட சிறிதளவு உப்பு போட்டு கலந்து 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. கத்திரிக்காயை நல்லா பிழிஞ்சி தண்ணி இல்லாம எடுத்து தனியா வச்சுக்கலாம். பிழிஞ்சு வச்ச கத்திரிக்காயோட 3 முட்டையை உடைச்சு ஊத்திக்கோங்க. இதோட சிறிதளவு உப்பு, 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், பொடியா நறுக்கி வச்சிருக்க 100 கிராம் சின்ன வெங்காயம், பொடியா நறுக்கின 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் பொடியா நறுக்கின மல்லி இலை, 4 ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இதோட 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 சிட்டிகை பேக்கிங் பவுடர் போட்டு நல்லா கலந்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்புல கடாயை வச்சு 1/2 லிட்டர் எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. கத்திரிக்கால முட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய், மாவு போட்டு கலந்து தனியா எடுத்து வச்சோம்ல, அதை எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டையா எண்ணெயில போட்டு நல்லா வேக விடுங்க. திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக விடலாம். நல்லா செவந்துருச்சு. இப்ப எடுத்துடலாம்.
இப்போ சூப்பரான எக் பிளான்ட் ரெசிபி ரெடி ஆகிருச்சு. நீங்களும் வீட்ல இதை செஞ்சு பாருங்க. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிருங்க.